ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ் மட்டும் எக்கச்சக்கமாக கிடைக்கும். ஒரு 30-40 வண்டிக்கு மேலே மைலேஜ் பைக்ஸும் நிறைய இருக்கு. ஸோ பட்ஜெட் பைக்ஸும் இங்கே இருக்கு. FE11 BENELLI சொல்லி புது வண்டியே இன்னைக்கு வந்திருக்கு. Harley Davidson வண்டி இல்லாமல் இருக்காது. Harley Davidson 650cc இந்த மாடல் கிடைக்கிறது ரொம்ப ரேர். கவாசி நிஞ்சா, இதுவும் கவாசிக்கில் நிஞ்சா தான். R15 V3, R15 M, R15 KTM 125 மாடல், KTM 200, MD பிளாக் கலர், RS 200 ஹிமாலயாவில் கிடைக்கிறதே ரொம்ப ரேரா இருக்கு. ராயல் என்ஃபீல்டுக்குன்னு தனி ஒரு செக்ஷன் நம்ம வச்சிருக்கோம். உங்களுக்கு இதில் 18, 19, 20, 21 வரைக்கும் இருக்கு. இளைஞரோட கனவு பைக்கினே சொல்லக்கூடிய ஒரு மாடல் இன்னைக்கு பஜாஜில் NS நிறைய மாடல் வந்திருக்கு நம்ம ஆஃபீஸில். தண்டர்பேர்டில் 500cc கமௌண்டோல வேற லெவலில் இருக்கும். RR310 பென்லியில் TNT RX வந்து மேக்ஸிமம் இளைஞர்கள் நிறைய தொலாவிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வண்டி கிடைக்கிறதே இல்லை. நம்ம ஆஃபீஸில் பாருங்க ஷோரூம் பீஸில் வண்டி வச்சிருக்கிறோம். கலெக்ஷன் நிறைய இருக்கு. 18,500 ரூபாய் பட்ஜெட்ல கிடைக்கும். 24,000 ரூபாய் கிடைக்கும். வெறும் 18,000 ரூபாய் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு 35 ரூபாய் பட்ஜெட்ல கிடைக்கும். வெறும் 40 ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ள இருக்குது. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட் கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ரவி தமிழராஜ் பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கழிச்சு நம்ம குமாரபாளையம் பைக் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். எஸ், எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ரவீனா அண்ட் விஜய் கார்ஸ் அண்ட் பைக்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் முன்னாடி பார்க்குற மாதிரி, அதாவது உள்ளே பார்த்தீங்கன்னா 2 ரூம் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி சூப்பர் பைக்ஸ்க்கு மட்டுமே 2 ரூம் ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ் மட்டும் எக்கச்சக்கமாக கிடைக்கும். ஒரு 30-40 வண்டிக்கு மேலே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா KTM டியூக் RCலே வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை வண்டி இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா R15 அத்தனை வண்டிஸ் நிறையா இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாலயன்லேயே அத்தனை வண்டி இருக்குது. அதை தாண்டி உள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பர் பைக்ஸ் அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ் இல்லாமல் மைலேஜ் பைக்ஸும் நிறைய இருக்குது. ஸோ பட்ஜெட் பைக்ஸும் இங்கே இருக்குது. ஸோ வாங்க, உள்ள சார் இருக்காங்க. இங்கே இருக்க வண்டியோட விலை என்ன, என்னென்ன மாடல் இருக்குது, அதோட ரேட்டு என்ன, எந்த ஒரு வண்டி, எவ்வளவு முன்பணம் வேணும், EMI எவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் டீட்டெயிலாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க. அது முக்கியமாக ஒன்று கவனிக்க வேண்டியதுனா, நம்ம வீடியோவில் ஃபஸ்ட் டைம் வந்து வர்ற ஒரு சூப்பர் பைக் வந்து பார்த்தீங்கன்னா Harley Davidson தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இப்போ வாங்க உள்ளே போய் எல்லா டீட்டெயிலும் இன்டெப்த்தாக எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம வியூவர்ஸ் யார் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பரவாயில்ல, பிள்ளைங்க கிளிக் பண்ணிட்டு இப்போ வாங்க ரிலாக்ஸாக டீ குடிச்சிட்டு உள்ளே போய் எல்லாத்தையும் டீட்டெயிலாக எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? வாங்க உள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரவீனா பைக். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணன் திருச்சியிலிருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரவீனா பைக்கில் முதல் பைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அண்ணன் போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம ஆஃபீஸில் வெறும் சூப்பர் பைக் மாடலாக போட்டிருந்தோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடலில் பார்க்குறோம். இந்த மாடல் பாருங்கள், இன்றைக்கி இந்தியாவில் இன்னும் ஷோரூம் லான்ச் ஆகல, ஹைதராபாத்தில் இப்போ தான் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் FE11 BENELLI சொல்லி புது வண்டியே இன்றைக்கி வந்திருக்கு. ஷோரூம் பீஸில் வண்டி பாருங்கள், வெறும் 4000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி அண்ணன் வீடியோ ஃபுல்லாக காட்டுவார். இந்த வண்டியை வண்டியில் பாருங்கள், டயர் கண்டிஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே மிரட்டலாக இருக்குது அப்படியே. ஏன்னா இந்த டயர்லாம் வந்து நம்ம நார்மல் பைக்கில் இன்றைக்கி பார்க்க முடியாது. இந்த வண்டியில் பாருங்கள், ஃப்ரண்ட் டயருமே எவ்வளோ பெரிய வீல் பேஸில் கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டரும் பாருங்கள், கம்மியான ஓட்டம் தான், 4000 சில்லற ஓடி இருக்குது. வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த சைலன்சர் மாடல் அண்ணன் வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டுவார். சும்மா அப்படியே மாசாக இருக்கும் பாருங்கள். டபுள் சைலன்சர் அப்படியே எக்ஸஸ் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடலில் பண்ணியிருக்காங்க. முதல் வண்டி இன்றைக்கி அமர்க்கலமான ஒரு பைக் தான் இது. நிறைய மாடல் பைக் நம்ம அடுத்தடுத்தது இன்னும் நம்ம லான்ச் ஆகிற மாடல் பைக் நிறைய கொண்டு வந்துகிட்டே தான் இருப்போம். இது மாடல் பார்த்தீங்கன்னா 2020 எடுத்திருக்காங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னாலும் ஃபேன்சி நம்பரோடு எடுத்திருக்காங்க. அண்ணன் வண்டி நம்பர் உங்களுக்கு காட்டுவார் பாருங்கள். KA 01 JH 9009 ஃபேன்சி நம்பரோட தான் எடுத்திருக்காங்க. இதனுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுசு 3.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 185 கிடைக்கும். கண்டிப்பாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்கலாம் வாங்க. நாம் பார்க்கக்கூடிய மாடல் பைக் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ரவீனா ஆஃபீஸில் எப்பயுமே Harley Davidson வண்டி இல்லாமல் இருக்காது. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், வண்டி குட் கண்டிஷனில் ஃபுல் பிளாக்கில் வண்டி. இது வேறு லெவலில் தான் இருக்கும். வண்டி பாருங்கள், அப்படியே டேங்க்லாம் பொசிஷன் நல்லா மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஜின் வியூ பார்த்தாவே வேறு லெவலில் ஒரு மிரட்டலாக இருக்குது இந்த மாடல் மட்டும். ஏன்னா இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும் Harley Davidson. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் 2016 மாடல் ABS அடையே கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ABSல கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ABS மாடல் அடையே வண்டி வந்திருக்கு. வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இப்போ பாருங்க, ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி காட்டுறான வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டுவார். சவுண்டு எபைட்டுமே வேறு லெவலில் மாசாக தான் இருக்குது இந்த வண்டி.
கண்டிப்பாக இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போதே இன்ஜின் சவுண்ட் வேறு லெவலில் ஒரு மிரட்டல் கெத்தாக தான் இருக்கும். இந்த வண்டி இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல் ஆயிடுச்சு. ஹார்லி டேவிட்சன் நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் ஃபுல் பிளாக்ல நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 410 கிடைக்கும். 2016 மாடல் வண்டி, ஓட்டம் கம்மியான ஓட்டம் தான் ஓடி இருக்குது. வண்டி டயர் கண்டிஷன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக அடுத்தது நம்ம இதே மாடல் ஹார்லி டேவிட்சனில் பார்க்கலாம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சனில் பார்த்தீங்கன்னா 2014 மாடலில் வண்டி இதுவும் பாருங்கள் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. அது கலர் பாருங்கள் மெரூன் கலரில், இது வேறு லெவலில் இருக்குது. இந்த கலர் பாருங்கள் அவுட்டர் லுக் சூப்பராக இருக்கும். நல்ல பெயிண்டிங் குவாலிட்டி பாருங்கள் கண்ணாடியாட்ட இருக்குது. அப்படி வீடியோவில் அண்ணன் காட்டும் போதே மொபைலே வீடியோவில் தெரிகிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டியாக தான் இருக்கும் நம்ம ஆஃபீஸில். இதெல்லாம் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 295 கிடைக்கும். வண்டி இன்னைக்கு இந்த மாடல் கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. இந்த மாடலில் இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பைக் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. ராயல் என்ஃபீல்டில் இன்னைக்கு 650 சிசியில் இந்த மாடல் கிடைக்கிறதே ரொம்ப ரேர். இந்த கலருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேரான கலர். நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் ஷோரூம் கண்டிஷனில் வண்டி. இது நாமக்கல் மாவட்டத்தில் லோக்கல் நம்பரில் வண்டி பாருங்கள் ஃபேன்சியாகவும் இருக்கும். நல்ல குட் கண்டிஷனில் ஒரு வண்டி, தரமான வண்டி. 4000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஆனால் வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே இப்போ மீட்டரிங் காட்ட சொல்கிறேன் பாருங்கள். கிலோமீட்டரும் கம்மியான ஓட்டம் தான் ஓடி இருக்கு. வெறும் 4000 தான் ஓடி இருக்கு. வண்டி புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். 650 சிசியில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மாடல் பைக் பாருங்கள். நம்ம ஆஃபீஸில் வெறும் 4000 தான் ஓடி இருக்கு. டயர் பட்டலும் பாருங்கள் சின்ன கீரல் கார்டு இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் வண்டியில். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இது 3 லட்ச ரூபாய் தாண்டி மேலே அமௌண்ட் போயிட்டு இருக்கு. நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,75,000 கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் ஜிடி மாடலு. இது 650 சிசியில் இந்த மாடல் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த கலர் பாருங்கள் ஒயிட் அண்ட் பிளாக்ல வண்டி வேறு லெவலில் வண்டி இருக்கும். வண்டி நம்பருமே ஃபேன்சி நம்பரோட தான் இருக்குது. வண்டி இது நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி ஜிடி எல்லாம் இன்றைக்கி இளைஞர்கள் ராயல் என்ஃபீல்டு 650 சிசியில் நிறையா லைக் பண்ணக்கூடிய ஒரு மாடல் பைக். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இன்றைக்கி எங்கேயும் கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல் தான். நம்ம ஆஃபீஸில் குட் கண்டிஷனில் இருக்குது. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 275 தான் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். மாடல் பைக் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் எப்பயுமே கவாசி நிஞ்சா வந்து பார்க்காம போக மாட்டோம். கவாசிக்குனா நிஞ்சா நம்ம கிரீன் கலர் மட்டும் தான் ஆஃபீஸில் பார்த்துருப்போம். ஒன் டைம் வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த டைம் பாருங்கள் பிளாக்ல வேறு லெவலில் இருக்கும் வண்டி. 2017 மாடல் வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டருமே கம்மியான ஓட்டம் தான் ஓடி இருக்குது. வண்டி பாருங்க நல்லா தரமான வண்டியாக இருக்கும். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 255 பட்ஜெட்டில் கிடைக்கும். இப்போ நாம பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள் இதுவும் கவாசிக்கில் நிஞ்சா தான். ஃபுல் பிளாக்ல பாருங்கள் வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டி பாருங்கள் வெறும் 20,000 சில்லரை தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தோன்னே நிஞ்சானாவே கண்டிப்பாக இன்றைக்கி கிடைக்காதனால நம்ம ஆஃபீஸில் கண்டிப்பாக உடனே கான்டாக்ட் ஏகப்பட்டது வந்துட்டு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். கிலோமீட்டருமே வெறும் 20,000 தான் ஓடி இருக்குது. பட்ஜெட் 235 கிடைக்கும். சிங்கிள் ஓனர் ரெடி கேஸ் கட்டி தான் எடுத்துருக்காரு. வண்டி பாருங்கள் 2 டயர் இன்ஜின் மேனி எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ நாம பார்க்கக்கூடிய மாடல் பைக் பாருங்கள் R15 V3 பிளாக் கலரு 2020 மாடலில் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. அடுத்த மாடல் பாருங்கள் ப்ளூ கலரில் வண்டி குட் கண்டிஷனில் வண்டி இருக்கும். 2019 கடைசி 20 மாடலு வண்டி வேறு லெவலில் தான் இருக்கும். தம்பி நல்லா ஃபுல்லாக ரொம்ப R15 லைக் பண்ணி வச்சிருந்தனால அவர் மேலே ஸ்டிக்கரிங்கில் சும்மா வேறு லெவலில் பண்ணி வச்சிருக்காரு. அடுத்தது பார்த்தோம்னா 2021 மாடலில் பாருங்கள் வண்டி புது வண்டி கண்டிஷனில் வண்டி நிற்கிது. இப்போ லேட்டஸ்ட்டு வண்டி பாருங்கள். இதெல்லாம் இன்றைக்கி R3 மாதிரியே உங்களுக்கு வண்டியினுடைய பாடி பொசிஷன் எல்லாமே லுக்கு வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி இது கிடைக்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்குது. புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பைக் பாருங்கள் R15 M சில்வர் கலர் பாருங்கள். ஒரு சேக்ஸியான கலர்னு சொல்லலாம். இந்த கலர் கிடைக்கிறதே ரொம்ப ரேரான வண்டி. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் வண்டி குட் கண்டிஷனில் ஃபேன்சி நம்பரோட தான் இருக்குது. மேக்ஸிமாவே ரவீனா ஆஃபீஸ் தான் எல்லாமே ஃபேன்சி நம்பர்லேயே இருக்கும். 5006 வண்டி குட் கண்டிஷனில் வச்சிருக்கிறாரு. நம்ம அடுத்த மாடல் பாருங்கள் R15 இப்போ லேட்டஸ்ட். இந்த ரெட்டுமே வேறு லெவலில் இருக்குது. ஃபெராரி ரெட்டு சொல்லவே தேவையில்லை. ஆனால் வீடியோவில் காட்டும் போதே மனசை கவர் பண்ணக்கூடிய ஒரு கலர் வண்டி இது. R15 குட் கண்டிஷனில் 2021 மாடலில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்தாண்ட பாருங்கள் 2019 மாடலில் பட்ஜெட் கம்மியான பட்ஜெட்டில் வெறும் 145 பட்ஜெட்டில் ரெட் கலர் கிரே அண்ட் ரெட்டு லேட்டஸ்ட் டைப் தான். அதுவும் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். KTM ஃபெசல் பார்க்க போகிறோம். வண்டி பாருங்கள் 2019 மாடலில் நல்ல குட் கண்டிஷனில் ஒயிட் அண்ட் பிளாக். KTM 125 மாடல். இதுவும் ஓட்டம் கம்மியான ஓட்டம் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா KTMலேயே பாருங்கள் 125 இப்போ நியூ லேட்டஸ்ட் டைப்பில் வந்துருக்கு. இதுவும் பாருங்கள் வண்டி ஆரஞ்சு ஒயிட்டு. வண்டி புது வண்டி கண்டிஷனில் இருக்குது. நம்பர் இதுவுமே பார்த்தீங்கன்னா 77ங்கிற ஃபேன்சி நம்பரோட எடுத்துருக்கிறாரு. அடுத்தது பார்த்தோம்னா KTM 200 இன்னைக்கு இளைஞர் மத்தியில் அதிகமாக வரவேற்பு கூடிய ஒரு மாடல் பைக்கில் KTM 200 சொல்லக்கூடிய வண்டி. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் 2020 மாடல் வண்டி கண்டிஷன் பிளாக் அண்ட் ஒயிட் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நம்பர் கூட பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரோட இருக்குது. TN30 6424 ஃபேன்சி நம்பரோட இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம அடுத்தது அதிலே பார்த்தோம்னா KTM 250 பார்க்குறோம். இன்றைக்கி இந்த மாடல் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. பிளாக்ல கிரே பாருங்கள் வேறு லெவலில் வண்டி இருக்குது. கிலோமீட்டர் கம்மியான ஓட்டம் தான் ஓடி இருக்குது. வண்டி புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கும்போது இன்றைக்கி என்னால் கான்டாக்டே பேச முடியாத அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க பிரதர். கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளே பண்ணிடுவேன். நிறைய பேருக்கு வாட்ஸ்அப் பண்ண முடியாமல் இருக்கும், மன்னிச்சிக்கங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரீப்ளே பண்ணிட்டு தான் இருப்பேன். டெய்லியும் ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு டைம் போட்டு விட்டுட்டிங்கன்னா என்னால் ரீப்ளே பண்ண முடியும். ஏன்னா கான்டாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5000 3000 4000 கான்டாக்ட் வாட்ஸ்அப் வந்துட்டு இருக்கு. அதனால் ரெஸ்பான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக குறைச்சிக்காதீங்க. மறுபடியும் ரீப்ளே பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா வீடியோ பாருங்கள், அண்ணன் திருச்சியிலிருந்து போட்டிகிட்டே தான் இருப்பாங்க அடிக்கடிக்கு. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நேராக ஃபோன் பண்ணி கேட்டு கிளம்பி வந்துடலாம், நேரில் வந்து எடுத்துகிட்டே போயிடலாம். அடுத்தது வாங்க நம்ம எம்டி பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள், எம்டியில் வேறு லெவலில் இருக்கும். 2020 மாடலு, சேல் நம்பர்லேயே இருக்குது, TN 77. வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. ஒயிட் வித் ஆரஞ்சு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். நம்ம ஆஃபீஸில் நல்ல குட் கண்டிஷனில் வண்டி இருக்குது, வாங்க எடுத்துக்கலாம். எம்டியில் பிளாக் கலரு, வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். வண்டி இந்த வண்டி கிடைக்கிறது இன்றைக்கி ரொம்ப ரேராக இருக்குது. ரவீனா ஆஃபீஸில் எப்பயுமே வண்டி வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு எம்டியிலேருந்து எல்லா மாடலுமே கேடிஎம்லேருந்து எடுத்துக்கலாம். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 165 பட்ஜெட்டில் கிடைக்கும், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி கேடிஎம்மில் நம்ம ஆஃபீஸில் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள், 2019 மாடலில் ஒயிட் வித் பிளாக்ல ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு பக்கத்தால் அதே சேம் மாடல் இருக்குது, 2019 மாடல்லே இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா கேடிஎம்மில் 125 பாருங்கள், கம்மியான விலையிலேயே இருக்குது, வெறும் 129 கிடைக்கும். அதுக்கடுத்து அந்த ஆரஞ்சு கலர் பாருங்கள், 2020 மாடல் 155 கிடைக்கும். அதுக்கு பக்கத்தால் இருக்குது பாருங்கள், அது புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள், RS 200 பார்க்கலாம் வாங்க. நம்ம அடுத்த மாடல் பார்க்குறது பாருங்கள், RS 200. இன்னைக்கு இளைஞர் மத்தியில் இன்றைக்கி நிறையா வாங்கக்கூடிய ஒரு மாடல் பைக். இது கிடைக்கிறதே ரொம்ப ரேராக இருக்குது. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் குட் கண்டிஷனில் இருக்குது. ரெட் கலரில் 2018-19 ஓட்டம் கம்மியான ஓட்டத்திலேயே இருக்குது, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் ஒரு வண்டி இருக்குது, 2018-19 மாடல். பட்ஜெட் ஒரு 115 ரேஞ்சிலேயே கிடைக்கும், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி R15 நம்ம சொல்ல தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். R15 வெர்ஷன் 1 வெர்ஷன் 2 வந்த புதுசில் வேறு லெவலில் சேல்ஸ் மூவிங் வண்டி. இது பாருங்க நம்ம ஆஃபீஸில் ப்ளூ கலரில் வண்டி நல்லா குட் கண்டிஷனில் வச்சிருக்கிறாரு. பட்ஜெட்டில் வெறும் 85 ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கும், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்கலாம், ஹோண்டா CBRல இருக்குது. இன்றைக்கி CBRலாம் மேக்ஸிமம் கிடைக்கிறதே ரொம்ப ரேரான மாடல் ஆயிடுச்சு. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் ரெட் கலரில் 2017 மாடல், வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது பிளாக் அண்ட் க்ரீனில் பாருங்கள், பட்ஜெட் இதெல்லாம் வெறும் 85 ரூபா பட்ஜெட்லேயே கிடைக்கும், எடுத்துக்கலாம் வாங்க. அடுத்து பார்த்தோம்னா 6R இந்த மாடல் இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நம்ம ஆஃபீஸில் வெறும் 83 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. வண்டி 2018 லேட்டஸ்ட் மாடலாகவே இருக்கும். இதுலேயும் இன்னும் விலை கம்மியான மாடல் அண்ணன் வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுவார். ஒரு 55 ரூபாயில் கடை இருக்குது, வாங்க எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பைக் பாருங்கள், இன்றைக்கி இமாலயாவில் கிடைக்கிறதே ரொம்ப ரேராக இருக்குது. நம்ம ஆஃபீஸில் குறைஞ்சபட்ச விலையிலேயே கம்மியான விலையில் வெறும் 1,15,000 ரூபாய்க்கு வண்டி இருக்குது பிளாக் கலரில். இந்த பக்கம் 145 இருக்குது ஒயிட் கலர், 16-17 மாடல். வண்டி நல்லா குட் கண்டிஷனில் தான் வச்சிருக்கிறார். பிளாக் பாருங்க அண்ணன் வீடியோவில் ஃபுல்லாக காட்டுவார். 2 டயர் இன்ஜின் மேடி நல்லா இருக்குது. ரைடுக்குன்னு சொல்ல தேவையில்லை, இன்றைக்கி இமாலயா நிறைய மூவிங் வண்டியாக இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். வெறும் குறைஞ்சபட்சத்து விலையில் 115 எடுத்துக்கலாம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ராயல் என்ஃபீல்டுக்குன்னு தனி ஒரு செக்ஷன் நம்ம வச்சிருக்கிறோம். இந்த பக்கம் வந்தோம்னாவே இன்றைக்கி ராயல் என்ஃபீல்டு மட்டும் தான் அதிகமாக இருக்குது. இந்த ரூமுக்கு வந்துட்டோம்னா வண்டி ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பைக் பாருங்கள், 2022 இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன மாடல். அண்ணன் வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டுவார். வெறும் 605 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நான் அந்தளவுக்கு ஏங்க இன்னும் அது வண்டி புது வண்டியாக இருக்குது, 6 மாதம் ஆயிருக்கு, எப்படிங்க ஓட்டாமல் இருக்கும்னு கேட்பீங்க. டயரில் ஒரு சின்ன கீரல் கடை காட்ட முடியாது, அந்தளவுக்கு வண்டி குவாலிட்டியான வண்டியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாடல் கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல் தான். நம்ம ஆஃபீஸில் பாருங்கள் ஷோரூம் பீஸில் வண்டி வச்சிருக்கிறோம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய மாடல் ராயல் என்ஃபீல்டு, சொல்லவே தேவையில்லை. இன்றைக்கி இந்த கலரில் கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல். 2020 கடைசியில், இதுவும் ஓட்டம் கம்மியான ஓட்டத்திலேயே இருக்குது. வண்டி புது வண்டி கண்டிஷனில் இருக்கும், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். 2020 கடைசி, வண்டி புது வண்டி கண்டிஷனில் வச்சிருக்கிறாரு, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்குவோம். அடுத்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2020 மாடல்லே பாருங்கள், வெறும் 185 பட்ஜெட்டில் நல்ல குட் கண்டிஷனில். ஏன்னா இன்றைக்கி வர மாடல் எல்லாமே மாறிடுச்சு. இந்த கலர் கிடைக்கிறது இன்றைக்கெல்லாம் ரொம்ப ரேராக தான் இருக்குது. ஏன்னா ராயல் என்ஃபீல்டுனாவே இந்த ரெட் அண்ட் ஸ்டிக்கரிங் தான் எதிர்பார்ப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி அடுத்த மாடல் நிறைய வந்துருச்சு. நம்ம ஆஃபீஸில் ஒரு மாடல் இருக்காது, ராயல் என்ஃபீல்டுன்னு அண்ணன் இப்போ வீடியோவில் காட்டுவார். அப்படியே ஒரு லைனாக ஃபுல்லாக எல்லா கம்பெனி மாடலுமே இருக்குது. ராயல் என்ஃபீல்ட்லேயே பாருங்கள், தண்டர்பேடலிருந்து எல்லாம் அடுக்கி வச்சிருப்போம், வாங்க வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ராயல் என்ஃபீல்டில் ஒரு கலரில் இல்லை, கலரில் பிளாக்லேயே பாருங்கள் 2-3 வண்டி ஆஃபீஸில் இருக்குது. இதுவும் பாருங்கள் ஃபேன்சி நம்பரோடய வண்டி எடுத்திருப்பாரு. 2020 மாடல், இதுவும் கண்டிஷன் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நம்பர் கடை பார்த்தீங்கன்னா 3434. கண்டிப்பாக இந்த வண்டி நிறைய லைக் பண்ணுவாங்க இந்த நம்பர் பார்த்தோன்னே, வாங்க எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மாடல் பார்த்தோம்னா ராயல் என்ஃபீல்டில் பாருங்கள் 2019 மாடல் இருக்குது. அதுக்கு பக்கத்தால் அதிலேயே பாருங்கள் இன்னொரு பிளாக் 2018 மாடலில் இருக்குது. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 152 பட்ஜெட்லேயே கிடைக்கும். 2018 இன்றைக்கி கார்னர் ராயல் என்ஃபீல்டு என்னங்கன்னா விலை சொல்கிறீங்கன்னு கண்டிப்பாக கேட்பீங்க வீடியோ பார்க்கும்போது. இன்றைக்கி ராயல் என்ஃபீல்டு வந்து அடுத்த மாடல் மாறி வச்சிருந்தனால இன்னைக்கு இந்த மாடல் வந்து நம்ம ஸ்டார்டிங் மாடல் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். நம்ம ஆஃபீஸில் ஒரு வண்டி இருக்காது, குறைஞ்சபட்சம் ஒரு 20-30 வண்டி ராயல் என்ஃபீல்டு அடுக்கி வச்சிருப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு விலை கம்மியான வச்சுட்டு அடுத்தது ஒரு 115 ரேஞ்சில் 25 ரேஞ்சில் கூட எடுத்துக்கலாம், வாங்க. நம்ம பார்க்கக்கூடிய மாடல் இப்போ பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு சொல்லவே தேவையில்லை. 350Xல இந்த கலர் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தான் இருக்கும். இன்னைக்கு இந்த 350Xனாவே வண்டி இந்த பார்க்கும்போதே ஒரு வேற லெவலில் மிரட்டல் கலராக இருக்கும். இந்த கலர் நிறைய இன்னைக்கு விரும்பி வாங்கக்கூடிய ஒரு மாடல் பைக்கில் நம்ம ஆஃபீஸில் இன்னைக்கு கிடைக்கிறது எங்கேயுமே இருக்காது.
இருக்காது இன்றைக்கி இந்த மாடல் அதிகமாக. ஒரு கலரில் 2-3 வண்டி வச்சிருக்கிறோம். அதில் அடுத்து பிளாக்லேயும் 4-5 வண்டி வச்சிருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்குவோம். அதே 19 மாடலில் பாருங்கள், பக்கத்தால் அண்ணா வண்டி நம்பரை காட்டுவார் பாருங்கள், அப்படியே ஃபேன்சி நம்பரோட எடுத்து வச்சிருப்பாரு. வண்டி குறைஞ்சபட்சம் கம்மியான ஓட்டத்தில், வண்டி நல்லா புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்கும். என்னங்கன்னா நீங்கள் வீடியோவில் சொல்கிறது எல்லாமே புது வண்டி மாதிரியே இருக்குது, புது வண்டி மாதிரி இருக்குது, ஓட்டமே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் நம்ம சொல்கிற அளவுக்கு குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வண்டி பொருளை பற்றி சொல்லுவோம். கண்டிஷன் கம்மியாக இருந்தால் நாங்களே அந்த வண்டி சர்வீஸ் பண்ணிக்கின்னு சொல்லி விட்டுருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள், 2016 மாடல் ராயல் என்ஃபீல்டில். இன்றைக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் கம்மியான விலையிலேயே இந்த கிடைக்கிற அளவுக்கு இருக்கும். இன்றைக்கி மாடல் வேல்யூஷன்லாம் மாறினதுனால ரேட்டு கொஞ்சம் இன்றைக்கி அதிகமாகிருச்சு. 2016 மாடல் வெறும் 1.22 கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ராயல் என்ஃபீல்டில் பாருங்கள், கம்பீரமான ஒரு மாடல் 2017 மாடலில் 500 சிசியில் அண்ணன் வீடியோவில் ஃபுல்லாக காட்டுவார். இன்றைக்கெல்லாம் இந்த மாடல் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான், அதிகமாக சேல்ஸுக்கு வரதில்லை. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், நல்ல குட் கண்டிஷனில் ஒரு வண்டி இருக்குது. வண்டி லோக்கல் நம்பரில் தான் எடுத்திருக்காங்க, TN 77 சேலம் வாழப்பாடி நம்பர் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. அடுத்து நம்ம ராயல் என்ஃபீல்ட்லேயே பாருங்கள், சொல்லவே தேவையில்லை, தண்டர்பேட்னா அன்றைக்கெல்லாம் நிறைய லைக் பண்ணி வாங்கக்கூடிய ஒரு மாடல் பைக். இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் 2018 மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.25, 1.30, 1.40 வரைக்கும் கூட வண்டி இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அண்ணா அடுத்தது ராயல் என்ஃபீல்ட்லேயே அது பேர் தண்டர்பேட் காட்டுவார். வண்டி பாருங்கள், அந்த நம்பர் பிளேட் அண்ணன் காட்டுவார். அவர் சார் வச்சிருந்து நம்ம மிலிட்ரியோட ஒரு சார் வச்சிருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஓட்டம் கம்மியான ஓட்டத்தில் சேல் நம்பரில் ஃபேன்சி நம்பரோட வச்சிருக்கிறாரு. 7003 வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். வீடியோ பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாடலில் செலெக்ஷன் பண்ணி எடுக்கிற அளவுக்கு ஒரு வண்டி இல்லை, 4-5 வண்டி இருக்கும். நீங்களே பிடிச்ச மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். RX வந்து மேக்ஸிமம் இன்றைக்கி இளைஞர்கள் நிறைய தொலாவிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி வண்டி கிடைக்கிறதே இல்லை. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பரோட 3322ங்கிற நம்பரில் வண்டி நல்லா சரி ரெட்டில் வண்டி பாருங்கள், நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. RX 135 2000 மாடல் எல்லாம் கரண்ட்லேயே வச்சிருக்கிறாரு. வண்டி நல்லா பொருள் கண்டிஷன் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாம் ஒர்க் பண்ணதுனால தான் வண்டி இந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 89 ரூபாய் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. நம்ம ஆஃபீஸில் இப்போ பாருங்கள், நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பைக் ஸ்கூட்டியில் பாருங்கள், வெஸ்பாவில் வேறு லெவலில் இருக்குது. அப்படி இந்த கலரை பார்த்தோன்னே வண்டி மேலே உட்கார்ந்து ஒரு ஆசை வந்துடும். ஏன்னா பெண்கள் இன்றைக்கி இந்த மாடல் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய லைக் பண்ணி எடுக்கிறாங்க. நம்ம ஆஃபீஸில் வெறும் கம்மியான ஓட்டத்தில் புது வண்டி கண்டிஷனில் வண்டி வச்சிருக்கிறோம். கண்டிப்பாக அண்ணன் இன்றைக்கி திருச்சியில் வீடியோ போட்டால் கான்ட்ராக்ட் நம்மளால் சமாளிக்க முடியாது. இன்றைக்கி ஜென்ட்ஸ் மட்டும்தான் வண்டி எடுக்கிறாங்கன்னு இல்லை, நம்ம இன்றைக்கி ஆன்லைனில் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி எல்லா மாவட்டத்திலிருந்து இன்றைக்கி பெண்கள் அதிகமாக கான்ட்ராக்ட் பண்ணி இன்றைக்கி வந்து இந்த மாடல் வண்டி எவ்வளோங்க என்ன ரேட்டுங்க நம்மளை கூப்பிட்டு கேட்டு நம்மளால் பதில் சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறோம். வாங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம் வாங்க. அபிர்லாவில் 150 வேறு லெவலில் இருக்கும். வண்டி ஒரு ரொம்ப லைக் பண்ணி வச்சிருக்கனால தான் இந்த வண்டி இந்த கலரில் ரொம்ப நீட்டான வண்டியை வச்சிருக்கிறாரு. பட்ஜெட் வெறும் ஒரு 65 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளேயே எடுத்துக்கலாம் வாங்க. அடுத்தது ஹோண்டானாவே சொல்ல தேவையில்லை. டியோவில் பாருங்கள் நிறைய மாடல் இருக்குது. கிரே கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. அண்ணா வீடியோவில் வண்டி காட்டுவார். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்கிற அளவுக்கு தான் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள், அடுத்த கேட்டகரியில் ஸ்கூட்டியில் பார்க்குறோம். இன்றைக்கி பெண்கள் அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ஒரு மாடல் ஸ்கூட்டியில் நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், ஹீரோவில் ப்ளஸர். இந்த கலர் பாருங்கள் அப்படியே சும்மா வேறு லெவலில் இருக்கும். பிளாக்கில் அப்படியே பிங்க் கலர் ஸ்டிக்கரிங் பண்ணி வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வச்சுருந்தவங்க ரொம்ப லைக் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள், ஆக்சஸில் பாருங்கள் ஒரு கலரில் இதுலேயே பிளாக் இருக்குது. 2019 மாடல். இந்தாண்ட சில்வர் கலர் 18 மாடல் இருக்குது. ஜூபிட்டரில் பாருங்கள் 2021 மாடல் வெறும் 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. யமகாவில் ஆல்பா கூட பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குது. அடுத்தது ஹோண்டாவில் ஆக்டிவா பாருங்கள், ஒரு 43 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது, 60 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது, ஒரு 69 ரூபா பட்ஜெட்டில் கடை இருக்குது. ஒரே கலரில் இல்லை, எல்லா கலர் பாருங்கள் 2-3 கலரில் இருக்கும். கண்டிப்பாக வாங்க எடுத்துக்கலாம் வாங்க. கூடிய மாடல் பாருங்கள், இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட் வச்சு ஓட்டக்கூடிய ஒரு ஸ்கூட்டி மாடலில் இன்றைக்கி இது கிடைக்கிறது ரொம்ப ரேரானது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் பார்த்தா நிறைய கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் கம்மியான பட்ஜெட்லேயே வெறும் 38,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம யமகாவில் பாருங்கள், லேட்டஸ்ட் மாடல் ரேஜெட்டார். இந்த மாடலில் இன்றைக்கி ஆஃபீஸில் கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல் தான். நம்ம இதில் பாருங்கள் குட் கண்டிஷனில் இருக்குது. பக்கத்தால் ஃபேஷியனோவில் பாருங்கள் வெறும் 52 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. டிவிஸில் எண்டாருக்கு இன்றைக்கி நல்லா மூவிங்கான ஒரு மாடல் வண்டி தான் இன்றைக்கி. அது பார்த்தீங்கன்னா 2018 கடைசியில் ஓட்டம் கம்மியான ஓட்டத்தில் வெறும் 65 ரூபா பட்ஜெட்லேயே இருக்குது. வாங்க எடுத்துக்கலாம் வாங்க. வண்டி நல்லா குட் கண்டிஷனில் 19 மாடல் கிரே கலரு. அடுத்து பிளாக் கலரில் இருக்குது. அதிலே ஹோண்டாவில் லிவோ இருக்குது. வெறும் 55 ரூபா பட்ஜெட்லேயே 19 லேட்டஸ்ட் உங்களுக்கு பாருங்கள். லிவோ நல்லா புது வண்டி கண்டிஷனில் வச்சிருக்கிறாரு. வாங்க எடுத்துக்கலாம் வாங்க. ஹோண்டாவில் வந்து இது வேறு லெவலில் இப்போ வந்திருக்கு. யூனிகானுக்கு அடுத்தபடியாக வந்து நல்ல ஒரு மூவிங்கான வண்டினே சொல்லலாம். 2022 புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தால் க்ரீன் கலரில் அதிலே இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே தூக்கலாக இருக்கும். பார்த்தாவே ஒரு நல்ல மனசை கவர் பண்ணக்கூடிய ஒரு கலராக இருக்கும். அடுத்து பாருங்கள், அதிலே ஹோண்டாவில் 6 கடை 18 கடைசி 19 ஏபி சாடே இருக்குது. வெறும் 89 ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். பார்க்கக்கூடிய இப்போ மாடல் பார்த்தீங்கன்னா அப்பாச்சியில் வேறு லெவல். ஏன்னா இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் 2010 சொல்லவே தேவையில்லை. அப்பாச்சின்னா அப்படி மூவிங்கான ஒரு மாடல் வண்டி. நம்ம ஆஃபீஸில் ஒரு கலரில் பாருங்கள், ஒரே வண்டி எத்தனை வண்டி வச்சிருக்கிறோம் பாருங்கள், ஒரு 4-5 வண்டி அடுக்கி வச்சிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 18, 19, 20, 21 வரைக்கும் இருக்குது. இந்தாண்ட பிளாக்ல பாருங்கள், இந்த கேட்டகரி அடுக்கி வச்சிருக்கிறோம். வண்டி இதுவும் புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்குது, 19 மாடல். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தாண்ட பிளாக்ல
பிளாக்ல 180 வச்சிருக்கிறோம். பிளாக்ல அதுலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒயிட் கலரில் 180 வச்சிருக்கோம். அந்தாண்ட பாருங்கள் 4V மாடலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி கலெக்ஷன் ஏகப்பட்ட மாடல் தான் நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா ஒரே கம்பெனியில் 10-15 வண்டி அடுக்கி வச்சிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பார்த்தீங்கன்னா எஃப்ஜெட்டில் பார்க்குறோம். ஸ்டார்டிங்லேயே பாருங்கள் இந்தாண்ட பிளாக் அதுலேயே ப்ளூ வண்டியில் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வண்டி இல்லை எஃப்ஜெட் V3ல பாருங்கள். இதுக்கும் ஒரு செக்ஷன் அடிக்கே வச்சிருக்கிறோம். 2019, 20, 21 வரைக்குமே வண்டி நம்ம ஆஃபீஸில் இருக்குது. பின்னாடி அண்ணன் காட்டுவார் பாருங்க அந்தாண்ட ஒரு செக்ஷனில். ஏன்னா இன்றைக்கி இளைஞர்கள் வந்து அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு மாடல் எஃப்ஜெட்டில். அந்த பக்கம் பாருங்கள் ஹோண்டா R15 ஒன்று இருக்குது. பக்கத்தால் அதுக்கு பக்கத்தால் அண்ணன் வீடியோவில் காட்டுவார் ஃபெராரி ரெட்டில் எஃப்ஜெட் வெர்ஷன் 2 மாடலு, வெர்ஷன் 1 மாடல் இந்தாண்டு இருக்குது. அதிலே பிளாக் பாருங்கள். அந்த ஃபுல் பிளாக்ல கிடைக்கிறதே ரொம்ப ரேர். இந்த வீடியோ பார்த்தோன்னே கான்ட்ராக்ட் நிறைய வர ஆரம்பிச்சிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எஃப்ஜெட்லேயும் ஒரு 10-20 வண்டிக்கு மேலே அடிக்கி வச்சிருக்கிறோம். வாங்க எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள் 2021 கடைசி வண்டி, புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்குது. இன்றைக்கி நல்ல மூவிங்கான ஒரு மாடல் வண்டி தான். அண்ணன் வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டுவார். வாங்க எடுத்துக்கலாம் வாங்க. வெர்ஷன் 2 பாருங்கள். இந்த கலர் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் தான். நம்ம ஆஃபீஸில் சில்வர் அண்ட் கிரே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வண்டி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 20-30 வண்டிக்கு மேலே பார்த்துருப்போம் வீடியோவில். எல்லாமே எஃப்ஜெட்லேயும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. வாங்க எடுத்துக்கலாம் வாங்க. 160ல் பார்த்தோம், அதுலேயே பார்த்தீங்கன்னா 180ல் பார்த்தோம், 4Vல பார்த்தோம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆகிற மாடல் 200ல் புது வண்டி கண்டிஷனில் இருக்குது. ஒயிட் அண்ட் ரெட் கலர் பாருங்கள். அப்படி சும்மா வேறு லெவலில் இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா அண்ணா அதிலே பக்கத்தால் இன்னொரு வண்டி வீடியோவில் காட்டுவார். இதிலே பிளாக் அண்ட் ரெட் பாருங்கள். சும்மா வண்டி புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. அடுத்து இந்தாண்ட பாருங்கள் அண்ணன் கிரே கலரில் காட்டுவார். இது 2020 மாடல் தான். வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். அடுத்து நம்ம பல்சரில் சொல்ல தேவையில்லை. இன்றைக்கி இளைஞர்கள் அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு மாடலில் பாருங்கள் 2019 மாடல் டபுள் டிஸ்க் ஏபிஸ் அடையே இருக்குது. அதுக்கு பக்கத்தால் நம்ம 221 வச்சிருக்கிறோம் பாருங்கள். அதெல்லாம் கம்மியான பட்ஜெட்டில் வெறும் 67 ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கும். பல்சரில் லோ பட்ஜெட்டில் வெறும் 40 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. எக்ஸ்ட்ரீம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது, 40 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. அதாவது எந்த வண்டியும் இல்லைங்கிற அளவுக்கு இருக்காது. நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே வந்து பார்க்கும்போது பல்சரில் ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் இருக்கும், எக்ஸ்ட்ரீமில் ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் கடை நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. இன்னும் விலை கம்மியாக அந்தாண்ட பாருங்கள் ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் சுசுகியில் 6R மாடல் வச்சிருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லா மாடல் வண்டியுமே இருக்கும், எடுத்துக்கலாம். ஹீரோவில் வேறு லெவலில் வண்டி இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா XT200T மாடல் கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல். இன்றைக்கி வந்து லாங் டிரைவிங்னா பசங்க இன்றைக்கி விரும்பி வாங்கக்கூடிய ஒரு மாடல் பைக்காகவும் சொல்லலாம். இதில் பாருங்க நம்ம ஆஃபீஸில் விலை கம்மியான பட்ஜெட்டில் ஒரு 95 ரூபா பட்ஜெட்லேயே இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இளைஞரோட கனவு பைக்கினே சொல்லக்கூடிய ஒரு மாடல். இன்றைக்கி பஜாஜில் NS நிறைய மாடல் வந்திருக்கு நம்ம ஆஃபீஸில். வண்டி பாருங்கள் புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். 2020 மாடலில் 2-3 வண்டி அடிக்கி வச்சிருக்கோம். பக்கத்தால் பார்த்தீங்கன்னா 19 மாடலில் இருக்குது. 18 மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் 89 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. ஆனால் வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டுவார். வண்டி ஆஃபீஸில் வந்து ஒரு வண்டி இல்லை, எல்லா கம்பெனிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 10-15 வண்டிக்கு மேலே லைனாக அடிக்கி வச்சிருக்கிறோம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஹோண்டா சைனில் விலை கம்மியாக ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் கடை இருக்குது. வாங்க எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுசுகி 6Rல பாருங்கள். இதெல்லாம் மாடல் லேட்டஸ்ட் 2018 மாடல்லே இருக்கும். இதெல்லாம் பட்ஜெட் கம்மியாகவே எடுத்துக்கலாம். வாங்க வெறும் 65 ரூபா பட்ஜெட்டில் லேட்டஸ்ட் மாடலாகவே எடுத்துக்கலாம். இந்த மாடலில் இன்றைக்கி அவெஞ்சர் கிடைக்கிறது ரொம்ப ரேர். 220 மாடல் இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா பட்ஜெட்டில் பிளாக் கலர் நல்ல வண்டியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் CBRலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல் தான். நம்ம வெளியில் அண்ணன் வீடியோ ஃபுல்லாக காட்டுவார். ரெட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா ரெட் இருந்திருக்கும், க்ரீன் கலர் இருக்கும். இங்கே ஒரு வண்டி ஃபேன்சி நம்பரோட 188 வெறும் 79 ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பாருங்கள் தண்டர்பேர்டில் 500cc. இதெல்லாம் மிரட்டலான வண்டி. பார்த்தாவே என்னென்னா இவ்வளோ பெரிய வண்டியாக இருக்குது. விலை கம்மியான பட்ஜெட்டில் வெறும் 95 ரூபா பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம். வண்டி ஹில்ஸுக்கு ஓட்டுறதுக்குலாம் இந்த மாடல் அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தால் தண்டர்பேர்டு பாருங்கள் வெறும் 130 பட்ஜெட்டில் 18 மாடல்லே இருக்குது. வாங்க எடுத்துக்கலாம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு அடுத்த மாடல் பைக் ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல் பார்க்குறோம். கமௌண்டோவில் வேறு லெவலில் இருக்கும். இந்த வண்டியெல்லாம் நீ கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்லி டேவிசனுக்கு அடுத்த மாடல்லையே வந்தக்கூடிய ஒரு மாடல் பைக் UMன்னு சொல்லி அமெரிக்கன் மாடல். இது வண்டி பாருங்கள் நம்ம ஆஃபீஸில் ரெட் கலரு. இதெல்லாம் பட்ஜெட் வெறும் 1,20,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். புதுசு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்த மாடல் பைக். இதெல்லாம் 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்த இந்த போர்ட்ஸ் மாடல் வண்டி நம்ம ஆஃபீஸில் வெறும் 1,05,000 ரூபாய் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே வந்து பார்த்தோன்னே ஹார்லி டேவிசன்லேருந்து ஏகப்பட்ட மாடல் பார்த்தோம். அந்த மாடல் கேட்டகரியில் விலை கம்மியான பட்ஜெட்டில் நம்ம ஆஃபீஸில் வெறும் 1,05,000 ரூபாய்க்கு UMங்கிற ஒரு கமாண்டோ மாடல் பைக் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மாடல் பைக் பார்த்தீங்கன்னா RR310. கண்டிப்பாக இன்றைக்கி இளைஞர் மத்தியில் இந்த மாடல் அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ஒரு BMW டைப்பில் வந்த ஒரு மாடல் பைக். இந்த வண்டி கண்டிப்பாக இன்றைக்கி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற ஒரு மாடல் பைக் தான். நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது 2018 மாடல் வந்து லான்ச் ஆன மாடல். வண்டி ரெட் கலர் நல்ல குட் கண்டிஷனில் வச்சிருக்கிறாரு. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 கிடைக்கும். கண்டிப்பாக அந்த வண்டி பார்க்கும்போது என்னென்ன இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் கேட்குற அளவுக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இந்த வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல் தான். இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் ஒரு கலர் இல்லை, இதிலே பிளாக் கலர் அண்ணன் வீடியோவில் காட்டுவார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கலாம் வாங்க. சுசுகியில் 6R மாடலு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2015-16 மாடலில் வந்த மாடல் வண்டி. இந்த வண்டி நான் வந்த புதுசில் இந்த கலர் வந்து நல்லா லைக் பண்ணி மூவ் ஆன ஒரு மாடல். வெறும் 55 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். TN 52 நம்பரில் பாருங்கள் வெறும் 55 ரூபா பட்ஜெட்டில் தரேன். இந்தாண்ட TN 36 நம்பர்
இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 65 ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பைக் பாருங்கள், ராயல் என்ஃபீல்டில் நல்ல குட் கண்டிஷனில் சில்வர் கலரு 2015 மாடல் வண்டி. நல்ல குட் கண்டிஷனில் வண்டி. நேற்று நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்கு. வண்டி வெறும் வாட்டர் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. வண்டி பார்க்கும்போதே தெரியும் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. நம்பர் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. 4477 ஃபேன்சி நம்பரோட எடுத்துருக்காரு. வெறும் 125 கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல்லாம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயே வண்டி கிடைக்கும் நம்ம ஆஃபீஸில். என்னென்னா சூப்பர் பைக் மட்டும் தான், லேட்டஸ்ட் பைக் மட்டும் தான் இருக்குமான்னு இல்லை. நம்ம வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். உள்ள ஆஃபீஸ்க்குள்ள வந்து பார்க்கும்போது எல்லா கம்பெனி வண்டியுமே 10-15 வண்டிக்கு பக்கமாக அடிக்கடிக்கு லைன் பண்ணி வச்சிருப்போம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கிரக்ஸ் மாடல். இதெல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப ரேரான மாடல் தான். நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 18,500 ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸெட்டார் இருக்குது. அதுக்கு பின்னாடி பாருங்க இன்னொரு கிரக்ஸ்லையும் இருக்குது. இந்த பக்கம் ஹோண்டாலாம் பார்த்தீங்கன்னா இதுவுமே கிடைக்கிறது ரொம்ப ரேரான மாடல் தான். நம்ம ஆஃபீஸில் கம்மியான பட்ஜெட்லேயே கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் பாருங்க ட்ரீம் யூன்னு சொல்லி 2014 கடைசி 15 மாடல் வண்டி. TN34ல் லோக்கல் நம்பர் ஃபேன்சி நம்பராக இருக்குது. பட்ஜெட் வெறும் 24,000 ரூபாய் கிடைக்கும். நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு மாடல் தான். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் எடுத்து ஒரு சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா வண்டி குட் கண்டிஷன் ஆயிரும். மைலேஜ் ஒரு 50-60 கிடைக்கக்கூடிய ஒரு மாடல் வண்டி தான் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம அடுத்தது பல்சரில் பாருங்க ரொம்ப கம்மியான விலையில் நம்ம ஆஃபீஸில் வெறும் 18,000 ரூபாய் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது இன்னைக்கு ஓல்டு மாடல் ரொம்ப ரேர் தான். நம்ம ஆஃபீஸில் வண்டி இருக்குது. வாங்க எடுத்துக்கலாம். அடுத்தது இதுலேயே பாருங்க பஜாஜில் V151 இருக்குது. இதெல்லாம் ஒரு 35 ரூபா பட்ஜெட்டில் கிடைக்கும். இது சொல்லவே தேவையில்லை. வரும்போது வீணாவே வேற லெவலில் மூவிங்கான வண்டி நம்ம ஆஃபீஸில் எடுத்துக்கலாம் வாங்க. அடுத்தது நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 மாடலில் வரும்போது வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல மூவிங்காக இருந்தக்கூடிய ஒரு மாடல் வண்டி. ஹீரோ ஹோண்டாவில் WSங்கிற மாடல். இதில் வந்து வண்டி கிடைக்கிறதே ரொம்ப ரேர் தான். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது பெரியவங்க நிறைய லைக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. நம்ம எக்ஸல் சூப்பரில் வந்திருக்கிறோம். ஹெவி மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2015 மாடல் வண்டி. ஓரளவு கண்டிஷன் நல்லா தான் இருக்கும். அதுக்காக புது வண்டி கண்டிஷன் சொல்ல மாட்டோம். எடுத்து நீங்களும் ஒரு சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா வண்டி குட் கண்டிஷனில் ஆயிரும். ஏன்னா இந்த வண்டியில் கிடைக்கிறதே ரொம்ப ரேரான மாடல் தான். நம்ம ஆஃபீஸில் பாருங்க எக்ஸல் ஹெவி டியூட்டியில் 2 இருக்குது. அதனால எக்ஸல் சூப்பரில் கூட பாருங்க நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டியில் இதெல்லாம் கம்மியான பட்ஜெட்லேயே எடுத்துக்கலாம். பெண்கள் ஓட்டி போகிறதுக்கு இந்த மாதிரி மாடல் வண்டியெல்லாம் இன்னைக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. வெறும் 25 ரூபா பட்ஜெட்டில் இருக்குது. விலை கம்மியான விலையில் பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபா பட்ஜெட்டில் ஸ்கூட்டி பேப்பி வச்சிருக்கிறோம். ஓட்டியும் போலலாம் ரஃபீஸும் போட்டு ஓட்டிக்கலாம். அடுத்து பின்னாடிலாம் விலை கம்மியான பட்ஜெட்டில் ஆக்சஸ் இருக்குது. அடுத்து முன்னாடி அண்ணன் வீடியோவில் காட்டுவார் பாருங்க. இந்த பக்கம் ஆக்சஸில் 2-3 வண்டி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா பட்ஜெட்லேயே எடுத்துக்கலாம். 2015 மாடல் கேட்டகரியிலே இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. இப்போ நாம பார்க்கக்கூடிய மாடல் பைக் பார்த்தீங்கன்னா இது வேற லெவலில் ஒரு மிரட்டலான வண்டியாக இருக்கும். கண்டிப்பாக அண்ணன் வீடியோ இப்போ உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுவார். கண்டிப்பாக இந்த வண்டி என்ன வண்டின்னு பார்த்துருப்பீங்க. KTMல பாருங்கள் 390ல் ஒரு அட்வென்ச்சர் மாடல். இந்த மாடலில் இன்னைக்கு கிடைக்கிறதே ரொம்ப ரேரான மாடல். நம்ம ஆஃபீஸில் வண்டி புது வண்டி கண்டிஷனில் ஒரு வண்டி வச்சிருக்கிறோம். 2021 மாடல் வண்டி. இது வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை. TN34 நம்பரில் பாருங்கள் வண்டி புது வண்டி கண்டிஷனில் வச்சிருக்காங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா TNTன்னு சொல்லி பென்லியில் நம்ம 250cc பட்ஜெட் கம்மியான பட்ஜெட்டில் வெறும் 1,35,000 பட்ஜெட்டில் பென்லியில் 250 எடுத்துக்கலாம். வண்டி பார்க்கும்போதே வேற லெவலில் தான் இருக்கும். இன்னைக்கு பென்லினா நம்ம சொல்லவே தேவையில்லை. சவுண்ட் எஃபெக்ட்டுமே வேற லெவலில் வரக்கூடிய ஒரு மாடல். அது நம்ம இதில் 600 300 எல்லாம் வண்டி இன்னைக்கு கிடைக்கிறதே ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. 2015-16 மாடலில் வெறும் 1,35,000 ரூபாய்க்கு பென்லி கிடைக்கும். இந்த வண்டி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு ஒரு எக்ஸாஸ் ஒன்று தனியாக வச்சிருக்கிறேன். கம்மியான பட்ஜெட்லேயே உங்களுக்கு நான் பண்ணி தர வாங்க எடுத்துக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டியும் பார்த்தீங்கன்னா பென்லியில் TNT கலர் பாருங்க. ரெட் ஃபெராரி ரெட்டில் இந்த கலர் வேற லெவலில் தான் இருக்குது. ரெட்டுனாவே நம்ம ஆஃபீஸில் வெறும் 1,15,000 ரூபாய் கிடைக்கும். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான பட்ஜெட் தான். ஏன்னா இன்னைக்கு எப்ஜெட் நார்மல் அப்பாச்சி எடுத்தாவே இன்னைக்கு 1,00,000 ரூபா 1,10 ரேஞ்சில் எடுக்கக்கூடிய ஒரு மாடல் பைக்கில் பென்லியில் 250cc வெறும் உங்களுக்கு 1,15,000 ரூபாய் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ நாம பார்க்கக்கூடிய ஒரு மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாமினார் 400cc வேற லெவலில் ஒரு மெரடல் கெத்தான வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400cc இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல். 2019 மாடல் வண்டி. கிலோமீட்டர் கம்மியான ஓட்டம் தான். வண்டி டயர் பாருங்க. ஃப்ரண்ட்ல புது டயர், பேக் டயர் நல்ல கண்டிஷன், இன்ஜின் மேனி எல்லாமே நல்லா இருக்கும். பட்ஜெட் வெறும் 1,75 பட்ஜெட்டில் கிடைக்கும். இன்னைக்கு புதுசு 3,00,000 ரூபாய்க்கு பக்கமாக ரேட்டு மேலே ஏறிட்டே இருக்கு. அதனால இன்னைக்கு நம்ம ஆஃபீஸில் இந்த வண்டி கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்து ஒயிட் கலரில் பக்கத்தால் ஒரு வண்டி வச்சிருக்கிறோம். வெறும் 1,18,000 ரூபாய் கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2017 மாடலில் வந்த வண்டி. இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இன்னைக்கு NS விற்கிது 1,00,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த டாமினார் 400cc இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மாடல் பைக் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டிரைவிங்ல இருந்து இன்னைக்கு வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பரான ஒரு வண்டியாக இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்த மாடல் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டாமினார் தான் பாருங்க. ஒரு கலரில் இல்லை. தம்பி ரொம்ப லைக் பண்ணி இந்த கலரை லைக் பண்ணி அடிச்சிருக்கிறாரு. 2017 கடைசி 19 ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் எடுத்திருக்கிறாரு. வெறும் 1,30,000 ரூபாய் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா KTMல இது வேற லெவலில் இருக்கும். இன்னைக்கு இளைஞர்கள் KTMனா சொல்லவே தேவையில்லை. அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ஒரு மாடல் வண்டியில் 2022 இப்போ லான்ச் ஆகிருக்கிற மாடல் வண்டி பாருங்க. புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். இந்த கலர் பார்த்தாவே வேற லெவலில் தான் இருக்கும். வண்டியினுடைய
டூம் பாருங்கள், இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு 1000 cc ஒரு மாடல் வரக்கூடிய ஒரு மாடலில் பாடி பொசிஷன் வேறு நல்ல லுக்காக பண்ணியிருக்காங்க. நம்ம ஆஃபீஸில் 2022 மாடல். கிலோமீட்டர் பாருங்கள், டயர் கண்டிஷன்லாம் அப்படியே சின்ன கீரல் காடல் அந்தளவுக்கு தெளிவான வண்டியாக இருக்குது. 2022 புது வண்டி கண்டிஷனில் இருக்குது. வண்டி இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். 2022 கடைசியில் வந்த ஒரு லேட்டஸ்ட் மாடல் வண்டி. நம்ம ஆஃபீஸில் இந்த கலர் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் தான். புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா RR310. கண்டிப்பாக அது சொல்லவே தேவையில்லை. 2019 வரும்போது இந்த வண்டி வேறு லெவலில் மூவிங் ஒரு வண்டி. BMW டைப்பில் இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், ஃபுல் பிளாக் அண்ட் கிரே கலர். இது வேறு லெவலில் தான் இருக்கும். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 189 கிடைக்கும். நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா நம்மகிட்ட ஒரு கலர் இல்லை, உள்ள வீடியோவில் அண்ணன் காட்டுவார். ரெட் கலர் ஒன்று இருக்குது. வெறும் 175 பட்ஜெட்டில் கடை இருக்குது. RR310ங்கிறது அதிகமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாடல் வண்டி இல்லை. நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் கிரேயில் நல்லா குட் கண்டிஷனில் வண்டி இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரவீனா பைக் அண்ணன் இன்னைக்கு வீடியோ திருச்சியிலிருந்து வந்து வேறு லெவலில் தான் போடுவார். திருச்சியில் போட்ட உடனே அடுத்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் நம்மளால் சமாளிக்கவே முடியாது. போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்துருக்கு. நிறைய இளைஞர்கள் வந்து இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ் ரவீனா பைக்கினாவே பரவாயில்ல, கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நல்ல நேம் கொண்டாந்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது திருச்சியிலிருந்து பண்ணும்போது நமக்கு. இன்றைக்கி நம்ம பார்த்த மாடல் பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே முதல் வண்டி அண்ணன் வீடியோவில் காட்டுவார். FE மாடல் பார்த்துருப்போம், Harley Davidsonல பார்த்துருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா GTல 650 பார்த்துருப்போம். இன்றைக்கி ஹை ரேஞ்ச் மாடலில் பார்த்தீங்கன்னா KTMல 390 பார்த்துருக்கோம். கவாசியில் நிஞ்சாவில் பார்த்துருக்கிறோம். நிஞ்சாவில் 300ல் ஒரு வண்டியில் அதுலேயே 2-3 வண்டி பார்த்துருக்கிறோம். R15 ஒரு செக்ஷனை இன்றைக்கி அடுக்கி வச்சிருப்போம். கலர் பார்த்தீங்கன்னாலும் ப்ளூ அண்ட் பிளாக், ரெட்டு, அதுலேயே சில்வர் கலர் பார்த்துருந்தோம். அதேமாதிரி KTMனா ஒரு லைன் அடுக்கி வச்சிருந்தோம். அப்படியே வேறு லெவல்னு சொல்ல முடியும். ஏன்னா கண்டிப்பாக ஒரு வண்டி 2 வண்டினா நம்ம சொல்ல முடியாது. ஒரு 10-15 வண்டிக்கு மேலே KTMல லைனாக ஒரு அப்படியே செக்ஷன் பார்த்துருக்குறேன் இன்றைக்கி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாச்சி உள்ள கேட்டகரி பார்க்கும்போது எப்ஜெட்டில் இருந்து எல்லா வண்டியிலையும் 10-15 வண்டிக்கு மேலே பார்த்துருப்போம். அதேமாரி ஸ்கூட்டி மாடல்லையுமே பார்த்தீங்கன்னா வெஸ்பாவில் இருந்து இன்றைக்கி எல்லா கேட்டகரியும் ஹோண்டா டியோவில் இருந்து, ஆக்டிவாவில் இருந்து, ஹீரோ ப்ளஸரில் இருந்து நம்ம பார்த்துருக்குறோம். டாமினரில் பார்த்தாலும் ஒரு வண்டி இல்லை, ஒரு 4-5 வண்டி அதே கலரில் பார்த்துருக்குறோம். நிறைய கலர்ஸில் பார்த்தோம். ராயல் என்ஃபீல்டுனா சொல்லவே தேவையில்லை. ரவீனா பைக்கில் ஒரு செக்ஷன் அப்படி அடுக்கி வச்சுருந்துருப்போம். தண்டர் பேடலில் இருந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் வண்டியுமே நம்ம ஆஃபீஸில் இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அண்ணன் போட்ட உடனே நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய ஓகே பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து நல்லா முக்கியத்துவம் கொடுக்கும்போது இளைஞர்களுக்கு நாங்கள் அந்தளவுக்கு வண்டி இன்னைக்கு கலெக்ஷன் நிறைய எடுத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். போன வீடியோவோட இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் வண்டி கொடுக்குறோம். இன்றைக்கி எந்த மாவட்டத்தில் இருந்து வந்தாலும் கண்டிப்பாக எல்லா வண்டியும் எடுத்துக்கலாம். அதேமாரி ரொம்ப தூரத்தில் இருந்து வரும்போது லோன் அதிகமாக பண்ண முடியாது. ஏன்னா இந்த கேள்வி வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. இப்போ நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்னா Harley Davidson வந்து எங்களுக்கு ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறோம், எங்களுக்கு கையில் 1 லட்ச ரூபா தான் பணம் இருக்குது, லோன் போட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சென்னையில் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸர் இருப்பாங்க. அங்கே அமௌண்ட் இருந்து ஃபுல் அமௌண்ட் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல் கேஸ் கட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி முடியாத பட்சத்துக்கு ஒரு 3 லட்ச ரூபா கையில் இருக்குது, எனக்கு 1 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி தந்துடுவேன். ஒரு கிலோமீட்டர் ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் நம்ம வந்து ஒரு R15 ஒரு 1,80,000 வண்டி எடுக்கிறோம்னா ஒரு 50,000-60,000 கட்டிட்டு கண்டிப்பாக லோன் போட்டுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா நம்ம சார் வந்து இங்கே என்னென்ன பைக் இருக்குது, அதோட ரேட் என்ன, ப்ளஸ் வந்து கான்டாக்ட் டீடைல்ஸ் ப்ளஸ் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சூப்பர் பைக்ஸுக்கு 2 ரூம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 வண்டி ஒன்லி ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ், அதாவது பசங்களுக்கு பிடிச்ச R15லே ஒரு 15 வண்டி, KTM RCலே வந்து 15 வண்டி, அப்புறம் RS200ல ஒரு 5 வண்டி, நிஞ்சா முன்னாடி நிற்கிற மாதிரி R1 நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிற்கிற Harley Davidson வரது நம்ம ரவீனா பைக்ஸில் தான் வந்திருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் வந்து உட்காந்து ஃபோட்டோ எடுத்து நான் தமிழில் போடணும்னு ஆசைப்பட்றேன். பட் பிளாக் எந்த அளவுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகுது இல்லை. பட் கண்டிப்பாக நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புது வண்டியாக இருக்குது, எல்லாம் லேட்டஸ்ட் வண்டியாக இருக்குது. ஃபேன்சி நம்பர் எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 வண்டி இருக்குது. அது அப்படியே உள்ளே போய் சார் காமிச்சிருப்பாங்க, வீடியோவில் ஸ்கிப் பண்ணால் பார்த்துருப்பீங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா FZலே வந்து ஒரு 20 வண்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாச்சி RTRல எல்லா மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 வண்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா REலே பழைய இதுலேருந்து எல்லாமே நிறைய எல்லா மாடலும் இருக்குது. ஸோ குமிஞ்சி கிடக்குன்னு சொல்லலாமே. ஸோ வாங்க, நம்ம குமாரபாளையம் ஒரு மார்க்கெட் கடலில் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ரவீனா போய் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ நல்லதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பசங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பசங்க தேடலுக்குரிய பதிலாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ சார்ட்ட என்ன ஆஃபர்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி கண்டிப்பாக அந்த வீடியோ வேறு லெவலில் தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி பார்த்த மாடல் பைக் எல்லாமே இன்றைக்கி வேறு லெவலில். ஏன்னா இன்றைக்கி FE மாடல் இருந்து காட்டியிருந்தோம். கண்டிப்பாக இதை பற்றி பேசியிருக்கிறோம். அண்ணங்கிட்ட நம்ம 2 பேரும் இன்றைக்கி நேரில் பேசுகிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்றைக்கி 6 மாதம் ஆயிருக்கு.
ஆயிருச்சு. கண்டிப்பாக உங்களோட வீடியோ வந்து நான் வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக திருச்சியிலிருந்து நம்ம கஸ்டமர் ஏகப்பட்ட கான்டாக்ட்ஸ் கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியலைங்கிற நிறையா பேர் கேள்வி பதில் கேட்டுட்டு இருக்காங்க. என்னங்க சார் ஒரு பண்ணால் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்குன்னு கேட்குறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடியோவில் ரவீனா பைக்குன்னு எடுத்தாவே இன்றைக்கி வீடியோவில் யூடியூப்பில் ரவீனா பைக்னாவே இன்றைக்கி வேறு லெவலில் இன்றைக்கி எனக்கு சப்போர்ட் யூடியூப்பில் இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர், சென்னை, இன்றைக்கி திருநெல்வேலி எல்லா மாவட்டத்திலிருந்து வந்து இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி யூடியூப் நான் சொல்ல போகும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. இன்றைக்கி நம்ம இந்த அளவுக்கு பண்ணுறோம் அப்படின்னா காரணம் இன்றைக்கி யூடியூப் சேனலில் இன்றைக்கி வெளியிலிருந்து வர கஸ்டமருக்கு இன்றைக்கி வந்து எல்லா மாடல் பைக்குமே கொடுக்குறோம். அண்ணன் சொன்ன மாதிரி எல்லா வண்டியுமே சொல்லியிருப்பார். நான் மறுபடியும் பற்றி சொல்ல தேவையில்லை. எல்லா மாடலுமே பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எடுத்துக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் வாட்ஸ்அப் கான்டாக்ட் மட்டும் நான் சண்டே அன்றைக்கி பண்ணியிருக்கேன். என்னால் சண்டே வந்து கால் பண்ண எடுக்க முடியாது. ஏன்னா அந்த ஒரு நாள் வந்து கார் டிரைவிங்கில் இருப்போம். கண்டிப்பாக பைக் டிரைவிங்கில் இருந்தேன்னா ஒரு ஃபோனும் அட்டன் பண்ண மாட்டேன். அது எவ்வளோ ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் ஃபோன் எடுத்து நான் பேச மாட்டேன். எங்காவது நான் போய் மறுபடியும் நிற்கும் போதோ வர நின்று அதை பார்ப்பேன். அது கஸ்டமர் ஃபோனாக இருந்தால் சண்டே அன்றைக்கி மேக்ஸிமம் ரீப்ளே பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிரும். மிச்ச நாள் நீங்கள் டெய்லி வாட்ஸ்அப் பண்ணிகிட்டே இருங்க, ரீப்ளே பண்ணிடுறேன் கண்டிப்பாக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அண்ணா அதேமாதிரி ஒரு ஆஃபர் கேட்டார், நம்ம இதில் இருந்து வந்தால் எப்படி பண்ணி கொடுப்பீங்கன்னு. இப்போ சென்னையிலேருந்து இந்த ஹார்லி டிவிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா வந்து ஒரு 4.5 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கும்போது நம்ம இந்த வண்டி வந்து செகண்ட்ஸ் எடுக்கிறோம்னா இந்த வண்டி எடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்துலேருந்து எடுத்திருப்பாங்க. இந்த வண்டி வந்து பேர் மாற்றாமல் விட்டோம்னா நாளைக்கு வந்து அடுத்து எடுத்துகிட்டு போகிற கஸ்டமருக்கு வந்து ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். இவர் ஓட்டிட்டு போனால் ஃபஸ்ட் ஓனருக்கு தான் கேஸ் போயிட்டு இருக்கு, ஹெல்மெட் கேஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாமே ஆன்லைன் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு மாதிரி நிறுத்தி வந்து பில் போட்டு எழுதி கொடுக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக ஹெல்மெட் போலினாலும் கேஸ் ஆகும். அந்த கேஸ் எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஃபஸ்ட் ஓனருக்கு தான் போயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 5 டைம் நம்ம அந்த ரவுண்ட்ஸில் போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் அந்த 5 கேஸ் ஃபஸ்ட் ஓனருக்கு போகும். அதனால் கண்டிப்பாக ஆர்சி புக் வந்து நம்மகிட்ட வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் ஒன்று பேர் மாற்றிக்கிறதுக்கு அது அமௌண்ட்டை ஃப்ரீயாகவே ஒரு 1000-2000 கையில் கொடுத்துருவோம். இல்லைன்னா கஸ்டமரை வந்து இப்போ சென்னையிலேருந்து எடுக்கிறாங்கன்னா அவங்க ஆடியோ ஆஃபீஸில் போய் கண்டிப்பாக பேர் மாற்றிக்கின்னு சொல்லி பண்ணி கொடுத்துருவோம். நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்ட லோன் போட்டு எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ஆர்சி புக்கை பேர் மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான சப்போர்ட் வந்து முழுக்க என்னோட ரவீனா பைக் சார்பில் வந்து நம்ம யூடியூப் சேனல்லேருந்து வந்து பார்த்துட்டு எடுக்கும்போது கண்டிப்பாக பண்ணித்தரேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நன்றி. தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க தான். நன்றி. அதே மாதிரி நம்ம சேனல் வியூவர்ஸ் யார் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணி தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்க. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல வீடியோ உங்களுக்கு சரிங்களா? டேக் கேர் கைஸ். பாய். பாய்.